12ஆம் வகுப்பு மாணவன் திடீரென மயங்கி சரிந்து மரணம். மீளா துயரத்தில் குடும்பத்தினர். திருநெல்வேலி மாவட்டம் சங்கநேரி நடுத்தெரு பகுதியை சேர்ந்த துரை என்பவரது மகன் அங்குள்ள பள்ளியில் 12ஆம் வகுப்பு பயின்று வந்தார். இந்த நிலையில் பள்ளி சென்ற அவர் பேருந்திலிருந்து இறங்கும் தருவாயில் திடீரென உடல்நல குறைவு ஏற்பட்டு மயங்கி விழுந்தாராம். அருகில் இருந்தவர்கள் அவரை தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் அவரை பரிசோதித்த போது அந்த மாணவர் உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் கூறிவிட்டனர். அந்த மாணவருக்கு கடந்த 2020ஆம் ஆண்டு ஓபன் ஹார்ட் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. மாணவரின் மரணம் சங்கநேரி பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.